கொட்டாவி விக்கல் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வராமல் இருந்திருக்காது. இப்படிப்பட்ட கொட்டாவி விக்கலை பற்றி உங்களுக்கு தெரியாத சில விஷயம். கொட்டாவி பார்த்தீங்கன்னா மூளைக்கு ஆக்சிஜன் தேவைப்படும் போது தான் வரும். இது நமக்கு தெரிஞ்சது தான். இந்த கொட்டாவி பார்த்தீங்கன்னா பரவக்கூடியதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இதெல்லாம் விட பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கொட்டாய் விடுறத பார்க்கும் போதும் கூட நமக்கு பார்த்தீங்கன்னா கொட்டாய் வருமா? இது பார்த்தீங்கன்னா கேட்கறதுக்கு காமெடியாக இருந்தாலும் இதுதான் நிஜம். விக்கல் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு பல காரணத்தால் வருது. இப்படிப்பட்ட விக்கல் பார்த்தீங்கன்னா சில நொடிகள் வரும், சில நிமிடம் வரும், சில மணி நேரம், சில வாரமும் கூட வந்திருக்கு. ஆனால் இதெல்லாம் விட வருஷ கணக்கில் வரும்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அப்படி உண்மையாகவே ஒரு ஆளுக்கு நடந்திருக்கு. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சார்ந்த சார்லஸ் அஸ்பான் அப்படிங்கிறவர் 68 வருஷமாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விக்கிக்கிட்டே இருந்திருக்காரு. இதனாலே பார்த்தீங்கன்னா அவருக்கு கின்னஸ் ரெக்கார்டும் கொடுத்துருக்காங்களாம். கேட்கறதுக்கு ஆச்சரியமா இருக்குல்ல? இப்போ கூட நீங்க இவரை பத்தி கூகுளில் போட்டா இவரோட விசித்திரமான வாழ்க்கையை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. See you, bye bye.